நடிகர் சந்திரபாபு தான் உயிராய் நேசித்த மனைவியை அவள் விருப்பப்படி காதலனுடன் வாழ லண்டன் அனுப்பி வைத்துவிட்டு அவளை மறக்க முடியாமல் உள்ளுக்குள் அழுது கொண்டிருந்த நேரம் அது. கவிஞர் கண்ணதாசன் சந்திரபாபுவை வைத்து கவலை இல்லாத மனிதன் என்ற படத்தை தயாரிக்கிறார். பாடல் பதிவு நாள். பாடலின் வரிகள் அவர் மனதை என்னவோ செய்கிறது. டேக்கின் போது துக்கம் மேலிட தவறு செய்து விடுகிறார். சே என்று கோட்டை கலட்டி வீசுகிறார். அடுத்தடுத்த டேக்கில் பாட முடியாமல் சட்டை, பேண்ட், ஷூ என்று ஒவ்வொன்றையும் கோபத்தில் கலட்டி வீசிவிட்டு கண்களில் நீர் வழிய உள்ளாடையுடன் வெளியே நின்ற காரை எடுத்து கிளம்புகிறார். பதறிப்போய் கண்ணதாசன் காரில் அவரை தேடி போகிறார். சந்திரபாபு ஒரு மாதா கோவிலில் மண்டியிட்டு கண்ணீருடன் பிரார்த்தனை செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறார். கவிஞர் ஆறுதல் சொல்லி சந்திரபாபுவை அழைத்து வருகிறார். இந்த முறை சந்திரபாபு எந்த தவறும் செய்யாமல் பாடி முடிக்கிறார். பாடல் ஏற்படுத்திய பாதிப்பில் இசைக்கலைஞர்கள் கண்களிலும் கண்ணீர். உடைகளை அணிந்து வெளியே வருகிறார். இசைக்கலைஞர்கள் கைதட்ட ஆரம்பித்தனர். கண்ணீர் மல்க பின்னணியில் கைதட்டல் ஓசையுடன் நடந்து சென்றார். சந்திரபாபு பாடிய அந்த பாடல். பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய். ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. ஒரு நாளும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே. பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய். இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழை என சொல்வார். இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழை என சொல்வார். இயற்கை அழுதார் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதார் இயற்கை சிரிக்கும், இயற்கை சிரிக்கும். பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய். அன்னையின் கையில் ஆடுவதும் கண்ணியின் கையில் சாய்வதும் இன்பம். அன்னையின் கையில் ஆடுவதின்பம், கண்ணியின் கையில் சாய்வதும் இன்பம். தன்னை அறிந்தார் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தார் பெரும் பேரின்பம். தன்னை அறிந்தார் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தார் பெரும் பேரின்பம், பெரும் பேரின்பம். பிறக்கும் போதும் அழுகின்றாய், பிறக்கும் போதும் அழுகின்றாய். ஒரு நாளே கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானிடனே.